friends, இன்னைக்கு நம்ம children fun channelல எப்படி சூப்பரா ஸ்டாம்ப் செய்யறதுன்னு பார்க்க போறோம். இது வந்து ஹார்ட் ஷேப்டு ஸ்டாம்ப். இதுக்கு வந்து மூணே மெட்டீரியல்ஸ் தான் தேவைப்படும். இதுக்கு வந்து சிசர்ஸ், டபுள் சைடட் டேப், கொஞ்சம் திக்கா இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கிளிப், ஒரு மாதிரி ஸ்ட்ரைட்டா கிளிப் இல்லைனா கூட ஸ்ட்ரைட்டா ஏதாவது சிலிண்ட்ரிக்கல் ஷேப்ல இருந்தா உங்களுக்கு போதும். இப்போ வந்து ஆரம்பிச்சிடலாம். ஃபர்ஸ்ட் கொஞ்சம் டபுள் சைடட் டேப் எடுத்து இந்த மாதிரி தின் ஸ்ட்ரிப்பா கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிட்டு இதோட மேல் லேயரை பீல் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ நெக்ஸ்ட் ஸ்டெப் என்னன்னா இந்த மாதிரி வி ஷேப்புக்கு ஆக்கிக்கோங்க. வி ஷேப் தெரியுதா? அப்புறம் ஒரு பெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி வரணும். இன்னொரு பெண்ட், இன்னொரு வியோட எண்ட்ல பெண்ட் பண்ணி நம்ம இப்படி ப்ரெஸ் பண்ணலாம். நல்லா ப்ரெஸ் பண்ணுங்க. இது மாதிரி லிட்டில் ஹார்ட் மாதிரி உங்களுக்கு வரும். இந்த ஹார்ட்டை நல்லா இது மாதிரி ப்ரெஸ் கொடுத்து ஆக்கிக்கோங்க. நல்லா அழகா. அவ்வளோதான், ஹார்ட் முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம இந்த கிளிப்போட பேக் சைடில் இந்த ஹார்ட்டை பேஸ்ட் பண்ணிடலாம். இந்த ஹார்ட்டை அழகாக பேஸ்ட் பண்ணிட்டு இதை நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். கரெக்டாக நீங்கள் வந்து க்ளூ போட்டு வேணால் ஒட்டலாம், இல்லைனா இதோட கம்மினஸே போதும் இதை ஒட்டுறதுக்கு. இஃப் ஒட்டலைன்னா உங்களுக்கு நீங்கள் வந்து கம் யூஸ் பண்ணிக்கலாம். ஒட்டியாச்சு. இப்போ வாங்க டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ வந்து நான் பெயிண்ட் எடுத்துக்கிறேன். பெயிண்டில் வந்து டிப் பண்ணிடுறேன். இதை மாதிரி டிப் பண்ணிட்டு நம்ம ஸ்டாம்ப் பண்ணிடலாம். இதை பாருங்கள் எவ்வளோ அழகான ஒரு குட்டியாக மினி ஹார்ட் கிரியேட் ஆகுதுன்ட்டு. இதை மாதிரி நான் அப்படியே ஸ்டாம்ப் பண்ணால் உங்களுக்கு பெயிண்ட் தீரும் போது திருப்பி டிப் பண்ணிவிட்டு திருப்பி ஆரம்பித்து நீங்கள் இதே மாதிரி ஒரு பார்டரே கொடுக்கலாம். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இப்போ உங்களுக்கு வந்து டிசைன் வேணும்னா நீங்கள் ஜஸ்ட் இந்த பார்டர் கொடுத்து இந்த மாதிரி ஒரு கொடுத்தீங்கன்னா ரொம்ப அழகான ஒரு டிசைனே க்ரியேட் ஆகுது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு இவ்வளோ ஈஸியாக சூப்பராக க்யூட்டான ஸ்டாம்ப் எப்படி பண்ணுறதுன்னு நம்ம சொல்லி கொடுத்துருக்கோம். இன்னொரு வீடியோவில் நான் இன்னொரு அற்புதமான வீடியோவோட வரேன். அது வரைக்கும் பாய். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சில்ட்ரன் ஃபன் சேனலை சப்ஸ்கிரைப்